Gelioya kalugamuwa பாலத்தில் இப்போ சிச்சுவேஷன் வெள்ளத்துக்கு போகிறோம். நான் என்ன இது வீடியோ போடுறேன்டா. Gelioya kalugamuக்கு வந்த பயணம் இன்னைக்கு இருந்து தான் ஃபர்ஸ்ட் என்ன ட்ரோன் வீடியோ எடுத்தேன். அதே போல இங்கிருந்த ஆட்கள் எனக்கு அதை வீடியோ ஷேர் பண்ணி நிறைய சப்போர்ட்டும் தந்த. அது இல்லை இன்னைக்கு விஷயம். Gelioya kalugamuwa வெள்ளத்தால நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கிற அவங்களுக்கு அதே போல நிறைய தேவைப்பாடுகளும் இருக்கிற டைம் Gelioya kalugamuக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நான் அதோட ஏரியால சம் ட்ரோன் கிளிப்ஸ் கொஞ்சம் எடுத்து இருக்கிறேன். அதையும் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன் பாருங்க.